Hi viewers, welcome and welcome to our YouTube channel Sachus pages. நம்ம இன்னைக்கு ஒரு ஈஸியான ஒரு டீ ரெசிபி தான் பார்க்க போறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. ஆனா இது Turkish delight அப்படினு சொல்லுவாங்க. Turkish pomegranate tea. So இந்த Turkish pomegranate tea எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் Sachus pages cooking channelக்கு subscribe பண்ணாதவங்க மறக்காம subscribe பண்ணிருங்க. அதோட அந்த bell icon click பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். Turkish pomegranate tea எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாதுளம் பழத்தை வந்து அதை டீசீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு தட்டுனீங்கன்னா, உடன் ஸ்பூன் வச்சு பின்னாடி தட்டுனீங்கன்னா அழகாக உதிர்ந்துடும். ஸோ இதுதான் ஈஸியஸ்ட் மெத்தட் நம்ம டீசீட் பண்ணுறதுக்கு. டீசீட் பண்ணி முடிச்சுட்டு அதோடைய தோல் இருக்கும் இல்லையா, அதை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தோல்லையும் டீ பண்ணலாம். அதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஸோ இந்த ஆன்டிஆக்சிடென்ட் ரிச் இந்த பொமக்ரானேட் வந்து நம்ம டீசீட் பண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு டீ பண்ணுறதுக்கு இந்த சீடை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அந்த சீடு தனியாக அந்த தண்ணி தனியாக வர அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. பிளெண்டர் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, கையாலே ஸ்மாஷ் பண்ணுங்கள். அதான் பர்ஃபெக்ட் மெத்தட். பார்த்திங்கன்னா இப்படி ஜூஸஸ்லாம் தனியாக வந்திருக்கும். ஸோ இதை ஸ்மாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஹாட் வாட்டர் எடுத்து பாயில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா பபிள்ஸ் வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். பாயில் பண்ண அப்புறம் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பொமக்ரானட்டை, அது வந்து ஒரு வாட்டரோட அந்த ஜூஸோடு சேர்த்து ஒரு 4-5 டீஸ்பூன் வந்து ஒரு பவுல்லையோ இந்த மாதிரி ஒரு ஜார்லேயோ சேர்த்துட்டு அதில் வந்து நீங்கள் ஹாட் வாட்டரை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். ஸோ வந்து அந்த வாட்டர் ஹாட்டாக தான் இருக்கும். டீ வந்து நம்ம ஹாட்டாக குடிக்கிறதுனால 2 மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதும். ஏற்கனவே ஜூஸ் வந்து நம்ம க்ரஷ் பண்ணியிருக்கிறதுனால அது ஈஸியாக இன்ஃப்யூஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பொமக்ரானேட் டீ வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டர்க்கியில் ரொம்ப ஃபேமஸாக அங்கே போனாலே இஸ்தான்புலில் வந்து சர்வ் பண்ணுறது வந்து இந்த ஃபேமஸான பொமக்ரானேட் டீ தான். ஸோ இதை வந்து வெறுமன பிளாண்டாக இந்த மாதிரி தான் வந்து குடிப்பாங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஷ்க்கு வந்து நீங்கள் லெமன், ஹனி இல்லை மின்ட் லீவ்ஸ் கூட போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஆன்டிஆக்சிடென்ட் ரிச் பொமக்ரானேட் டீ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டீயாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட, ரொம்பவே வந்து ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.